இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் எதை பத்தினா விச் அனிமல் ஹேவ் yellow blood. எந்த உயிரினத்தின் ரத்தம் மஞ்சள் நிறத்தில் உள்ளது? பீட்டில்ஸ், அதாவது வண்டுகள். பொதுவா இந்த மூட்டைப்பூச்சின்னுவாங்க. எந்த வண்டுலாம் அதிகமா கொஞ்சம் குண்டா இருக்கோ அந்த வண்டுகளோட ரத்தம் வந்து எல்லோ கலர்ல இருக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் வண்டுகள் வந்து எல்லோ கலர்ல தான் ரத்தம் இருக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வந்து சீ குக்கும்பர், தமிழ்ல கடல் அட்டைன்னு சொல்லுவோம். இது கொஞ்சம் விசித்திரமான உயிரினம்னே சொல்லலாம். ஏன்னா ஆராய்ச்சி பண்றவங்களே இன்னும் முழுமையான இதனை பத்தி எந்த விவரமும் தெரியலன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் கிடைச்ச விவரம்னு பார்த்தா ஒரு சில விஷயம் மட்டும்தான். இதுங்க எல்லாமே அதிகமா கடல் அடிப்பகுதியில மட்டும்தான் அதிகமா வாழுமா. அதே மாதிரி இது சுலபமா கூட பார்க்கலாமா நிறைய இடத்துல. பல வண்ணங்களிலும் இது நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். ஒரு சில நாடுகள்ல இந்த கடல் அட்டையை சாப்பிடுவாங்களாம். இதோட வாழ்நாள்ல பெண்ணு வந்து ஆணா மாறுமா, ஆண் வந்து பெண்ணா மாறுமா. இந்த கடல் அட்டையோட வெளிப்பகுதிகளில் பார்த்து இது ஆண் பெண்ணுன்னு கண்டுபிடிக்கவே முடியாதான். ஆபரேஷன் பண்ணாதான் கண்டுபிடிக்க முடியுமா. இந்த கடல் அட்டையோட மஞ்சள் நிற ரத்தத்துக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா வெனபின் அப்படின்னு ஒரு சுரப்பி வந்து இதோட உடம்புல சுரக்குமா. அதனாலதான் இதோட ரத்தம் வந்து மஞ்சள் கலர்ல இருக்கான். ஆராய்ச்சியாளர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு நிறைய விஷயம் புரியலையா. ஏன்னா இந்த வனபின் அப்படின்ற சுரப்பி வந்து சுரந்துட்டே இருக்கும். ஆனா இதால எந்த பிரயோஜனம் கிடையாதான். காரணம் ரத்தத்துல வந்து ஆக்சிஜன் கடத்தப்படும். உடம்புல உள்ள எல்லா பகுதிகளுக்கும் ரத்தத்தின் மூலமா ஆக்சிஜன் பாயும். ஆனா இந்த வனபின் மூலமா எந்த யூஸும் இல்லைன்னு சொல்றாங்க. இது இன்னும் ஆராய்ச்சியில தான் இருக்கு. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களால் சந்திக்கிறேன். நன்றி.